வெளியில் 1800 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டும் பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அவங்க யூஸ் பண்ணுற என்ன மெட்டீரியல்ஸ் அதே மாதிரி எங்ககிட்ட வாங்க, நாங்கள் என்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுறோம் ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது. வீட்டுமனை சந்தை வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம கஸ்டமருக்கு அவங்க கேட்ட டிசைனில், அவங்க கேட்ட மாடலில், எல்லாமே அவங்களோட சாய்ஸில் நம்ம மேல்பார்வை நம்ம அவங்களுக்கு கட்டி கொடுத்த வீட்டோட வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீட்டை பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கும் இதே மாதிரி வீடு கட்டணும், உங்களுக்கும் இதே மாதிரி ஆசைகள் இருக்குது, உங்களுக்கு இதே மாதிரி பிளான் இருக்குது, இது அதாவது உங்களுடைய நினைப்பை நாங்கள் அப்படியே நினைவாக்கி கொடுக்குறோம். இது நம்ம நம்பர் 1 டோல்கேட்லேருந்து நம்ம கீழே வாலாடிங்கிற ஒரு இடத்துல மெயின் ரோட்லேயே பக்கத்தில் உள்ள நம்ம கஸ்டமருக்கு நம்ம பண்ணி கொடுத்த வீடு. வாங்க பார்க்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா 2400 சதுரடி வீடு மட்டும். மொத்தம் 3 பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், சாமி ரூமு, டைனிங் ஹால், ஒரு பெட்ரூம் கீழே, மீதி 2 பெட்ரூமு, பால்கனி, மேலே டெரஸ் ஸ்பேஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா இதோட இடம் எல்லாமே மேலே மாடியில். ஸ்டேர் கேஸ் உள்ளே இருக்கும். இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இடம் கிட்டத்தட்ட உங்களுக்கு 6000 சதுரடிக்கு மேலே இருக்குது. இவங்க என்ன நம்மகிட்ட கேட்டாங்க அப்படின்னா, எங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸாக வேணும், அதாவது எங்களுக்கு முன்னே நல்ல ஸ்பேஸ் கார்டனிங் வைக்கணும், நல்லா 2 கார் நிற்கணும், நல்ல ஸ்பேஸ் குழந்தைங்க ஓடி ஆடி விளாடுற மாதிரி எங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸாக வேணும் அப்படின்னு சொன்னாங்க. ப்ளஸ் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, காம்பவுண்ட் வால்லே நம்ம இபி கனெக்ஷன் நம்ம தனியாக போய் ரீடிங் எடுக்க வர்றாங்கன்னா அங்கேயே ஓப்பன் ஆகி ரீடிங் அங்கேயே எடுத்துகிட்டு அப்படி போகிற மாதிரி வீட்டுக்கு எதுக்கும் கனெக்ஷன் இல்லாமல் பண்ணியிருக்கோம். நம்ம இன்னும் கார்டனிங்லாம் பண்ணோம் சார். ஆக்சுவலாக என்ன கார்டனிங்லாம் பண்ணலாம், அவங்க தனி கொட்டேஷன் கொடுத்துருக்கோம். அவங்க பார்த்துட்டு ஓகே அப்படின்னா நம்ம கார்டனிங் பண்ணி கொடுத்துருவோம். ப்ளஸ் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு நம்ம வீடு முடிச்சு நம்ம கஸ்டமர் குடி வந்துட்டாங்க. குடி வந்தனால மேக்ஸிமம் வீடு எங்களால் காமிக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு ஃபோட்டோஸில் சென்ட் பண்ணுறேன் பாருங்கள். மற்றபடி எல்லாமே கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன், கஸ்டமரோட நீடை தெரிஞ்சு நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க, அந்த விண்டோஸ் இருக்கு இல்லையா, விண்டோஸில் எல்லாமே கம்பிலாம் பார்த்தீங்க அப்படின்னாவே விண்டோ ரெயில்ஸ் எல்லாமே எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம். இது கஸ்டமரோட நீடு. ஏன்னா அவங்களுக்கு எனக்கு எல்லாருமே ஆர்டினரியாக வேணாம், எனக்கு அது மாதிரி எஸ்எஸ்ல கொடுங்க, எனக்கு டிசைனாக கொடுங்கன்னு சொன்னால விண்டோ கிரில் எல்லாமே எப்படி கொடுத்துருக்கோம்னா, நம்ம எஸ்எஸ்லாம் கொடுத்துருக்கோம். இது கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவ் தான், காஸ்ட் கூட இருந்தாலும் அவங்களோட கஸ்டமர் நீடுக்கு எதை பொறுத்து நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வீடு நம்ம எவ்வளோ கற்று பார்த்தீங்கன்னா, ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 2400 ரூபாய். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட காஸ்ட்டு 2400 ரூபாய் காஸ்ட்டில் நம்ம இந்த வீடை பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் எல்லாமே சேர்த்து இன்டீரியர் எல்லாமே சேர்த்து பண்ணிவிட்டுருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஒன், இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் எப்படி பண்ணியிருக்கோன்னு பார்ப்பாங்க. நம்ம கஸ்டமர்ஸ் ஆசைப்பட்ட மாதிரி இந்த வீட்டில் எல்லாமே மேக்ஸிமம் இவன் எம்எஸ்ஏ யூஸ் பண்ணல, எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல யூஸ் பண்ணியிருக்கோம். இது எஸ்எஸ் கேட்டு. இதோட அரௌண்ட் காஸ்ட் ஜாஸ்தி ஆனாலும் என்ன அப்படின்னா, அவங்க கிட்ட டிசைனிங்கில் அதே மாதிரி பண்ணியிருக்கோம். ப்ளஸ் நம்ம உள்ளே நுழைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா ஒரு வெராண்டா அப்படின்னா சின்ன ஒரு ஆஃபீஸ் செட்டப், கஸ்டமர்ஸ் நீடு சின்ன ஒரு ஆஃபீஸ் செட்டப் மாதிரி கேட்டாங்க. இது மேலே போகிற ஸ்டார் கேஸ், மேலே சொன்னீங்க மேலே 2 பெட்ரூம், பால்கனி, மேலே ஒரு ஹால் எல்லாமே இருக்குன்னு சொல்லி கட்டணும் இல்லையா, அது மேலே போகிற ஸ்டார் கேஸு. இந்த மெயின் டோர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் தேக்கு சார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கஸ்டமர்ஸ் அவங்களே எனக்கு இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கிட்டத்தட்ட ஒரு நம்ம எக்ஸ்ட்ரா ஐடியாஸ் கொடுத்தோம். ஆக்சுவலாக இந்த ஐடியாஸ் பார்த்துருப்பீங்க, இந்த எஸ்எஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த எஸ்எஸ்லாம் கஸ்டமர் கேட்டதுனால நம்ம எந்த மாதிரி டிசைனிங் கொடுப்போம் அப்படின்ட்டு நம்ம ஒரு இன்ஜினியர்ஸ் கன்சல்ட் பண்ணி நம்ம கஸ்டமர் நம்மளும் சேர்ந்தே கன்சல்ட் பண்ணி ஒரு சின்ன விஷயம் எதாக இருந்தாலுமே நம்ம கஸ்டமர்கிட்ட கன்சல்ட் பண்ணி தான் நம்ம பண்ணுவோம் சார். அதே மாதிரி அது அவங்களோட ட்ரீம், இந்த வீட்டோட நிலை அவங்க ரொம்ப ஆசைப்பட்ட மாதிரி அவங்க பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க வழி உள்ளவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் ஒன்றா தேக்கு சார். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விண்டோஸ்லேருந்து எல்லாமே இங்கே ஒன்லி தேக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். விண்டோ ஃப்ரேமாக இருக்கட்டும், இல்லை ரூம் டோர் ஃப்ரேமாக இந்த ஃப்ரேமாக இருக்கட்டும், இது பூஜா யூனிட் எல்லாமே தேக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இதில் இங்கே டைல்ஸ் கிடையாது, கிரானைட் போட்டிருக்கோம். வீடு ஃபுல்லாகவே கிரானைட் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபால் சீலிங் அதே சேம் நீடிங் தான். ஃபால் சீலிங் அவங்க ஒரு 3 கலர் வேணும், எனக்கு எக்ஸாக்டாக ஒரு கலர் வேணும் அப்படின்ட்டு அவங்களும் கூகுளில் சர்ச் பண்ணி நம்மளும் சர்ச் பண்ணி 2 பேரும் டிசைன் பண்ணி அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் முன்னாடி ஒரு டயக்ராம் கொடுத்தோம். அதாவது இப்படி தான் உங்கள் ஃபால் சீலிங் வரும் அப்படின்னு நம்ம வீடியோ எலிவேஷன் கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி இதுக்கு ஒரு டயக்ராம் கொடுத்தோம்.
அவங்க கொடுத்துட்டு அவங்க அப்ரூவல் ஓகே ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த ஒர்க் ஆரம்பிச்சோம். நம்ம வெல்கம் டு வீடு வீட்டு மனை சந்தை. நான் உங்கள் இன்ஜினியர் வைரவேல். நம்ம இன்னைக்கு இந்த ஷார்ட்ஸில் பார்க்குற வீடியோ சைட்டு ஒரு லேஅவுட்டு, பிரம்மாண்டமான லேஅவுட்டு, விஷன் ஃபார்ச்சூன் அப்படின்னு சொல்லி சைட்டோட நேமு. இந்த சைட்டில் மொத்தம் 150 பிளாட்ஸ் கிட்டே இருக்குது. இதில் ஒரு 100 பிளாட் ஃபேஸ் 1ன்னு போட்டு நம்ம சேல் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இதில் ஃபேஸ் 2ல் நம்ம பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு 38 பிளாட்ஸுக்காக தான் இந்த வீடியோ நம்ம இப்போ போட்டிருக்கோம். ஸோ ஃபேஸ் 1ல் பேலன்ஸ் இருக்கக்கூடிய பிளாட்ஸுடைய விலை 1099 ரூபா per ஸ்கொயர் ஃபீட்டு. ஃபேஸ் 2ல் பேலன்ஸ் இருக்கக்கூடிய பிளாட்ஸு 1049 ரூபா ப்ரைஸு. அதில் வேல்யூ ஆடட் பிளாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 13 பிளாட்ஸ் இருக்குது. அது ஸ்டார்டிங் ப்ரைஸு 999 per ஸ்கொயர் ஃபீட்டு, 999 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து பண்ணியிருக்கோம். சைட் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் எக்ஸாக்டாக நம்ம பூதக்குடி டோல் பிளாசா, மதுரை ரோடு, பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 14 கிலோமீட்டரு. நம்ம மதுரை NHலேருந்து எக்ஸாக்டாக 590 மீட்டரில் இருக்குது. இந்த சைட்டோட டீட்டெயில்ஸ் வேணும்னாக்கா மேலே ஸ்க்ரீனில் தெரியும். ப்ளஸ் அதே மாதிரி அப்படி தான் இது வந்து கிச்சன் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ப்ளஸ் டைனிங் வரும் உங்களுக்கு. சேம் அதே மாதிரி தான் இது வந்து எல்லாமே இது எல்லாமே உங்களுக்கு MDF மெட்டீரியல் கிடையாது. இது எல்லாமே பிளைவுட் தான். பிளைவுட்லேயே வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து மாடுலர் கிச்சனு, சிம்னி ப்ளஸ் எல்லாமே டைனிங் எல்லாமே சேர்த்து நம்ம பண்ணியிருக்கோம். கஸ்டமர்ஸ் இங்கே வந்து நம்ம கட்டின கஸ்டமர் குடி வந்துட்டாங்க, அதனால் அந்த வீடை ஃபுல்லாக காமிக்க முடியல உங்களுக்கு. அதுக்காக நான் வந்து அதோட இமேஜஸ் எப்படிலாம் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வீடியோவில் தான் இமேஜஸ் எல்லாமே வரும், கண்டிப்பாக பாருங்கள். நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் எல்லாமே குவாலிட்டியாக தான் இருக்கும். ஒவ்வொரு காங்கிரீட்டுக்கும் ஆக்சுவலாக இப்போ எப்படி சொல்கிறேன்னா, இப்போ ரூஃப் காங்கிரீட்லாம் வந்து 21 நாள் கண்டிப்பாக 21 நாள் கண்டிப்பாக தண்ணி விடுவோம். நம்ம வந்து பேஸ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 3 அடி போடுவோம். பேஸ்மெண்ட் 3 அடி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளை ஆஷில் பண்ணுவோம். ஃப்ளை ஆஷில் பண்ணிவிட்டு அந்த 3 அடிக்கு மேலே 10 அடி இருக்கு இல்லையா, அது எல்லாமே ரெட் பிரிக்ஸ், ஒரிஜினல் செங்கல், ஓமவர் கல்லுன்னு சொல்லுவாங்க, ஒயர் கட் பிரிக்னு சொல்லுவாங்க. அதான் நல்லா கல்லுலேயே கொஞ்சம் தரமான கல், அது ஃபுல்லாமே தரமான கல் பண்ணதான். சிமெண்ட் பார்த்தீங்கன்னா அல்ட்ராடெக் தான் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி உங்கள் ஸ்டீல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா FE 550ன்னு சொல்லுவாங்க. அம்மன், டாட்டா இது ரெண்டும் நம்ம யூஸ் பண்ணுறோம். கஸ்டமர்ஸ் நீடை பொறுத்து மாறுங்கள். அதே மாதிரி விண்டோ என்னென்னா அதே மாதிரி நம்ம வுட் எல்லாமே இதை யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு காங்கிரீட் போடுறோம், ஒரு காலம் போடுறோம் பீம்னா கண்டிப்பாக 21 நாள் விட்டு தண்ணி விட்டு நம்ம பண்ணி கொடுப்போம். ஏன்னா வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு ஸ்ட்ராங்கே வந்து க்யூரிங் ரொம்ப அவசியம். க்யூரிங்னா நம்ம கட்டின செவத்துக்கு தண்ணி விடணும், அது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு வீட்டோட ஸ்ட்ரென்த் எதை பொறுத்து அமையுது அப்படின்னா நம்ம தண்ணி விடுற பொறுத்து தான் 70% நம்ம தண்ணி விடுற பொறுத்து தான் அமையும். அதனால நம்ம தண்ணி இப்போ நீங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா தனியாக நம்ம ஒரு வாஷ்மேன் அதுக்கு போட்டுருவோம். சைட்டில் தனியாக ஒரு ஆள் தண்ணி எடுக்குன்னு நம்ம போட்டுருவோம். அவங்களோட வேலை என்ன அப்படின்னா காலையும் மாலையும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வீட்டை வந்து தண்ணி அடிக்கணும். ஒரு 1 hour 1/2 hour நம்ம தண்ணி அடிக்கணும். அதுக்கான எங்கள்கிட்ட நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனோட உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் நல்ல ஸ்ட்ரென்த்தோட கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். வெளியில் 1800 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டும் பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அவங்க யூஸ் பண்ணுற என்ன மெட்டீரியல்ஸ் அதே மாதிரி எங்ககிட்ட வாங்க, நாங்கள் என்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுறோம் ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது, எது எங்களுக்கு சாட்டிஸ்ஃபை நீங்களே சூஸ் பண்ணுவீங்க. அதுக்கு நாங்கள் கேரண்டி. எங்கள் நம்பி கன்ஸ்ட்ரக்ஷன் வாங்க. ஜஸ்ட்டு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதோட நாங்கள் கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் பண்ணி கொடுத்த இதை வந்து நாங்கள் இந்த வீடு வந்து இப்போ நாட் ஃபார் சேல், இது நம்மளோட ஓன் கஸ்டமருக்கு அவங்க நீட் படி நாங்கள் பண்ணி கொடுத்த வீடு. இதில் என்னென்ன மேக்ஸிமம் எல்லாமே பக்காவாக 1-2 குறைகள் இருந்தாலும் அதை உடனே நாங்கள் ரெக்டிஃபை பண்ணி உடனே அதை சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படியும் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்து கிட்டத்தட்ட நிறையா உழைச்சி நாங்கள் ஒவ்வொரு டிசைனிங்கும் ஒவ்வொரு நிமிஷமாக பார்த்து நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களை நம்பி உங்களுக்கும் இதே மாதிரி கனவு வீடு வேணும், 5 கோடியிலேருந்து 5 லட்சம் வரையும் உங்களுடைய நீடு, உங்களுடைய இடம், உங்களுடைய காஸ்ட், அதுக்கான தரமான வீடை கட்டி கொடுக்குறது எங்களோட பொறுப்பு. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒன்று, மேலே ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடு உங்கள் டிசைனில் நீங்கள் கேட்ட மாதிரி நல்ல ஸ்ட்ரென்த்தில் குவாலிட்டியாக வீடு கட்டி தரதுக்கு கண்டிப்பாக அதுக்கு நாங்கள் இருக்கோம். மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தேங்க்யூ.